ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஆரம் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது அதிரசம். இப்போ அதிரசம் செய்ய தேவையான பொருள் பச்சரிசியும் வெல்லமும் தாங்க. இப்போ பச்சரிசி 1 கிலோ எடுத்தோம்னா 3/4 கிலோ வெல்லம் போதுங்க. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேண்டுறவங்க 3/4 கிலோவோட கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் இனிப்பு தூக்கலாகவும் இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்குங்க. நம்ம எடுத்துக்கிட்ட பச்சரிசியை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வைங்க. கொஞ்சம் நல்லா ஊறினா தான் சாஃப்டாக இருக்கும். ஊறின பச்சரிசி எடுத்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு உலர்த்திடுங்க. நல்லா உலர்த்திடுங்க. உலர்த்தின அரிசியை எடுத்து அரைச்சிருங்க. அரைச்சி வரக்கூடிய மாவை நல்லா சளிச்சிடுங்க. இப்போ வெல்லத்தை எடுத்துக்கிறோங்க. அந்த வெல்லம் பாகு வெல்லம் கேட்டு வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்குங்க. அந்த வெல்லத்தை எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கிறோங்க. தூளாக இடித்து வச்சுட்டு ஒரு அடிக்கணமான பாத்திரத்தை எடுத்துக்கிறோங்க. அந்த பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை போட்டு தண்ணி இது மூழ்கிற அளவு லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் ஊற்றுங்க. நிறைய தண்ணி வேண்டாம். இப்போ வெல்லத்தை பாகு காய்ச்சலாங்க. வெல்லத்தை பாகு காய்ச்சறதுக்கு வெல்லம் தட்டி வச்சுருக்கோம்லங்க, அந்த பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறோங்க. அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருக்கோங்க. வெல்லத்தை நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது பபிள்ஸ் வருங்க. தொடர்ச்சியாக கிண்டிகிட்டே இருக்கணுங்க, விட வேண்டாங்க. அப்புறம் கிண்டி ஒரு ஸ்டேஜில் நம்ம அந்த பாகை எடுத்து விட்டு பார்த்தா நல்லா ஸ்டிக்கியாக தெரியும். இல்லைன்னா தண்ணியில் ஒரு ட்ராப் விடுங்க. விட்டோம்னா அது ரவுண்டாக அந்த பிடிக்க வரணும். அப்படி பிடிக்க வந்தால் பதம் கரெக்டுங்க. இப்போ வெள்ளைப்பாகு தயாராகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சளிச்சு எடுத்து வச்ச மாவோடு சேர்த்து 1 ஸ்பூன் சுக்கு பவுடர் கலந்து வச்சுக்கிறோங்க. இப்போ சுக்குத்தூள் கலந்த பச்சரிசி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகில் போட்டு கிளறிட்டே இருக்கோங்க. இப்போ மாவு போட்டு கிளற அது அதிரசம் தட்டுற பதத்துக்கு வந்துடுங்க. அடுப்பில் வானொலியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் சின்னதாக தட்டி எண்ணெயில் போடணுங்க. அதிரசம் செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது எப்பயுமே அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க செய்யணும். அது ரொம்ப அவசியம். பாரம்பரிய உணவான அதிரசத்தில் சுக்கு கலந்துருக்கோங்க. அது ஒரு டைஜஷனை நல்லா மேம்படுத்துங்க. நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு டிப்ஸ் பார்க்குறோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, இருமல் சளிக்கு ஒரு சூப்பரான ஈஸியான டிப்ஸ் இது. இப்போ சளி இருமல் வர்றதுக்கான காரணம் உடலில் அதிக அளவு வெப்பம் உருவாகி அதனால் ஜீரண சக்தி குறைஞ்சு சளி இருமல் வருது. இதுக்கான எளிய டிப்ஸை நம்ம பார்ப்போம். இப்போ உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியேற்ற நம்ம கடுக்கா பொடி இருக்குல்லங்க, காலையில் எந்திரிச்சோடனே கடுக்கா பொடியோட கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிடும். இப்போ கடுக்காயோட பயன் பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்தை குறைச்சி டைஜஷனை ஒழுங்குபடுத்துங்க. ஒவ்வொரு முறை உணவுக்கு பின்னாடியும் ஓமம் அல்லது ஓமத்தோட இலை இருக்குல்லங்க, அதோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிட்டா சளியும் சரியாயிடும், டைஜஷனும் நல்லா ஒழுங்காயிடும். நம்ம வீடியோலாம் ஆரம்பத்தில் பார்த்தா அதிரசம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி இப்போ பார்த்த டிப்ஸில் சளிக்குரியது நல்லா பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.